ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஒரு சைடில் துவைச்சு அலசுறதுக்கு இருக்கும், குளிர் வைக்க எடுத்து போகிற மாதிரி இருக்கும். வீட்டில் வந்து டேங்க் கனெக்ஷன் இல்லை, டேப்லாம் இல்லை, எனக்கு ஒரு வாஷிங் மிஷின் வேணும் அப்படின்னா அவங்களுக்குலாம் சூப்பரான மிஷின் இது. அதுவும் இதில் 6 kgல கொடுத்துருக்காங்க. குட்டியான மிஷின், குட்டியான ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சூட் ஆகும். இந்த வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லாய்டு பிராண்டோட 6 kg வாஷிங் மிஷின் தான். அது வாரண்டி பீரியட்னு போயிட்டீங்க அப்படின்னா மோட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்குது. ஃபுல் யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வாரண்டி இருக்குது. இதோட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட நார்மல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 14,000 வரும். ஆனால் நம்மள்கிட்ட ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,900 வரும்.